வணக்கம்ங்க. இந்த பாருங்கள், இந்த செடியை வந்து உங்கள் வீட்டில் நட்டிங்கனாக்கும் உங்கள் வீட்டில் வந்து பாம்பு இது மாதிரி வந்து பிரச்சனைகள்லாம் வராது. தரையில் வந்து தோட்டம் வச்சுருக்கவங்க, வீட்டை சுற்றி நிறையா புல் மரங்கள் இருக்க இடத்துல வந்து வீடு வச்சுருக்கவங்கலாம் வந்து பாம்பு வருது அப்படின்ற மாதிரி அதுக்கு என்ன செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுருக்காங்க. பாருங்கள், இது வந்து லெமன் கிராஸ். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கேன், லெமன் கிராஸ் வந்து பதியமெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த செடியை வீட்டு முன்னாடி நீங்கள் நட்டிங்கன்னா இந்த செடியோடைய வாடைக்கு வந்து எந்த விஷ ஜந்துக்களும் வந்து வீட்டு பக்கம் வராது. அந்த செடி வந்து தரையிலையோ மாடிலையோ வச்சா ரொம்ப நல்லது, கொசுக்களும் வராது. பாருங்கள், சின்ன குழந்தைங்களாம் வச்சுருக்கவங்க வந்து இந்த செடியை நம்ம வந்து வீட்டுக்கிட்ட நம்ம நட்டு வைக்கலாம், மாடிலையும் நட்டு வைக்கலாம். இதில் வந்து நிறைய வந்து மருத்துவ குணம் கூட இருக்குது. லெமன் கிராஸில் வந்து தைலம் தயாரிக்கலாம், இல்லை வந்து டீ போட்டு குடிக்கலாம். நம்ம டீ குடிக்கிறோம்ல, அது மாதிரி இதை இந்த இலையை வந்து கொஞ்சமாக வந்து கிள்ளி நம்ம தண்ணியோட டீ தூளோட கூட சேர்த்து கூட நம்ம கொதிக்க வச்சு குடித்தோம்னா ரொம்ப நல்லது. உடம்பில் இருக்க தேவையில்லாத கொழுப்பு வந்து குறையும், தொப்பை குறையும். நம்ம உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க வந்து இந்த டீயை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னாக்கும் நம்ம உடம்பு எடை குறையிறது உறுதிங்க. டெய்லி வந்து குடிச்சிங்கனாக்கும் கொழுப்பெல்லாம் கரைச்சி நமக்கு வந்து நல்ல வந்து உடல் ஆரோக்கியத்தையும் புத்துணர்ச்சியும் இது கொடுக்கும் இந்த லெமன் கிராஸ் டீ. அதோட வந்து பூச்சி தொல்லைகள்லேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம் பிள்ளைகளையும் நம்மளையும். வீட்டுக்கே வராதுன்ற மாதிரி செடிகளை நம்ம வந்து வீட்டில் வச்சோம்னாக்கும் இதனுடைய வாடகை காற்றுல வந்து இது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த இலைகள்லாம் வந்து சாம்பிராணி போடுறோம் பார்த்திங்களா, அப்போது இந்த இலைகளாம் காஞ்ச இலையெல்லாம் போட்டு எரிச்சோம்னாக்கும் நல்லா வந்து ஸ்மெல்லாக இருக்கும். பாருங்கள், லெமன் கிராஸ் உங்கள் பக்கத்தில் வந்து நர்சரியில் இருந்துச்சுனாக்கும் கேட்டு வாங்கி நீங்களும் வீட்டில் வளர்க்கலாங்க. தேங்க்யூங்க.